வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுவராஜ் 735 FE செகண்ட் டாட்டருங்க சேலுக்கு வந்துக்குது. அந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரி டிராக்டர் வீடியோஸ்லாம் போடும்போது உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடல் மேற்கன்னு பார்த்தீங்கன்னா சுவராஜ் 735 FE வண்டிங்க. இந்த வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 47 E 5517ங்க. மாடல்னு பார்த்தீங்கன்னா 2000 மாடலுங்க. இன்ஜின் கிரவுண்ட் கீர் பாக்ஸ்லாம் தெளிவாக இருக்குதுங்க. வெஹிக்கல் கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சுரல் டாட்டாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா அப்படின்னு சுற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குதுங்க, பம்பர் இருக்குதுங்க, ஹூக் பேட் இருக்குதுங்க, பெயிண்ட் டச்சப்லாம் இருக்காதுங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் இமேஜஸ் பார்த்தாவே தெரியுங்க, ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது, பெயிண்ட் டச்சப்லாம் இருக்காதுங்க. இப்போ டயரோட கண்டிஷன்ஸ் பார்க்கலாங்க. முன்னாடி டயர் பார்த்தீங்கன்னா 20% வருங்க, பின்னாடி டயர் பார்த்தீங்கன்னா 30% வருங்க. நல்ல கண்டிஷன்லாங்க வண்டிலாம் இருக்குது. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நேரில் பேசினா குறைச்சிக்கலான்னு ஓனர் சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தரேங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி இப்படி உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல் இந்த மாதிரி டிராக்டர் வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம ஆல் இன் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.